வரப்போற தீபாவளிக்கு மிச்சர் வாங்க பேக்கரிக்கெல்லாம் போக வேண்டாம். வெறும் 1 1/2 கப் கடலை மாவு இருந்தா போதும். 1 கிலோக்கு மேலேயே மிச்சர் போடலாம். பேக்கரியில வாங்கக்கூடிய அதே டேஸ்ட்ல சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் மாவு சலிச்சுக்கலாம். 1 1/2 கப் கடலை மாவு, 1/4 கப் + 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. கட்டி இல்லாம நல்லா சலிச்சிட்டு கலந்துடலாம். கலந்த மாவுல இருந்து ஒரு 1/2 கப் மாவு மட்டும் தனியா எடுத்துக்கலாம் பூந்தி போடுறதுக்காக. இப்போ மீதி இருக்க மாவுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா டைட்டா பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா மாவு கூட 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து கூட பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா டைட்டா பிசைஞ்சாச்சு. பூந்திக்கும் மாவு கரைச்சிடலாம். தோசை மாவு பதத்துல கரைச்சா கரெக்டா இருக்கும். மாவு கரைக்கும் போது ஒரு பின் சோடாப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லா மாவுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ மிக்சர் போட்டுடலாம். மிக்சர் பிள்ளைய கொஞ்சம் டைட்டா இருக்கும். ஆனா இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சாதான் மிக்சர் நல்லா சாஃப்டா எண்ணெய் பிடிக்காம வரும். போட்ட உடனே மிக்சர் நல்லா வெங்கணும். 2 சைடும் திருப்பி போட்டு சலசலப்பு அடங்குனது எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். பார்க்கும்போதே தெரியும் மிக்சர்ல கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காம சூப்பரா வந்திருக்கு. இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் மிக்சர் போட்டுடலாம். நான் சொல்ற மாதிரி ஒரு டைம் மிக்சர் போட்டு பாருங்க. பேக்கரியில கிடைக்கக்கூடிய மிக்சரை விட இந்த மிக்சர் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். மீதி இருந்த எல்லா மாவையுமே மிக்சர் போட்டாச்சு. கடைசியா ஒரு சின்ன உருண்டை மட்டும் தேன்குழல் அச்சுல பிழிஞ்சிக்கலாம். மீடியம் ஹீட்லயே பொறுமையா வேக விட்டு எடுங்க. பாருங்க முறுக்குல கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லை. அடுத்தது பூந்தி பொரிச்சிடலாம். பூந்தி நல்லா முத்து முத்தா பார்க்கவே சூப்பரா இருக்கு. இது கூடவே நீங்க பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எண்ணெயில பொரிச்சு கூட சேர்த்துக்கலாம் மிச்சருக்கு. அவளும் கார்ன்ஃபிளேக்ஸும் பொரிக்கும் போது எண்ணெய் நல்லா ஆவி பறக்க சூடா இருக்கணும். அப்பதான் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காம நல்லா பொரிஞ்சு வரும். நம்ம பொரிச்ச மிச்சரை சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா தூள் பண்ணிட்டு கூடவே முறுக்கும் சேர்த்து உடைச்சிக்கலாம். இது கூடவே பொரிச்ச அவல், கார்ன்ஃபிளேக்ஸ், மிக்சர் எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். அவல், கார்ன்ஃபிளேக்ஸ்லாம் சேர்க்கும் போது மிச்சரோட குவான்டிட்டி இன்னும் அதிகமாகும். ஒரு 1 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா போதும். பேக்கரியை விட சூப்பரான டேஸ்ட்ல நம்ம வீட்லயே மிக்சர் பொரிச்சிடலாம். 1/2 கப்புக்கு மேலேயே வேர்க்கடலை எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்து சிம்லயே வருங்க. வேர்க்கடலை ஓரளவு வறுபட்டுருச்சு. இப்போ 3 கொத்து கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே நல்லா வறுபட்டதும் 1/2 கப் பொட்டுக்கடலை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வறுத்துக்க. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இந்த மாதிரி மஞ்சத்தூளை வறுத்துட்டு சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை கூட மிக்சரு, காரத்துக்காக மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாமே நல்லா கலந்துட்டோம்னா பேக்கரி டேஸ்ட்ல அருமையான மிக்சர் ரெடி. நீங்களும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.